தமிழ் மக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கி பாட்டி சமையலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசி பாயாசம் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் தீரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அப்பப்போ இந்த மாதிரி அவன் கேட்குறப்பெல்லாம் கொஞ்சம் பண்ணி கொடுப்பேன். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் ஜவ்வரிசியில் பாயசம் வைக்கலான்னு பண்ணிகிட்ருக்கேன். இது கொஞ்சமாக கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2 தடவை கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு இது ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அப்போது நம்ம தண்ணி கொதிக்கிற வரைக்கும் அது ஊறிச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும் சீக்கிரத்தில். இது மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஜவ்வரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது நான் கழுவி எடுத்தாச்சு. இது கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம தண்ணி கொதிக்கிற வரைக்கும் அது ஊறட்டும். அப்போ நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கீழே மாடி போகாமல் இருக்கும், அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி தண்ணி கொதிக்கிறது, இந்த மாதிரியான வேலை கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகிற வேலையெல்லாம் இருக்கிறப்போ இந்த மாதிரி ஏதாவது தீந்து போன டப்பாவில் ஏதாவது தீந்து போச்சுன்னா உப்பு சர்க்கரை அந்த மாதிரியான சின்ன சின்ன வேலையை பண்ணி வச்சுக்கிறது, அப்புறம் அடுத்த ப்ரிப்ரேஷன் என்னன்னு பார்க்குறது, இந்த மாதிரி குழம்பு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள் நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இதில் நான் இப்போது இந்த ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தால் தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். அடி கனமான பாத்திரமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இது பார்க்கும்போது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், இப்படி கண்ணாடி மாதிரி தெரியும். அது வரைக்கும் நான் வேக வைக்கணும். இப்போது நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கிறனால இங்கே இந்த மாதிரி தான் கிடைக்கிது எங்களுக்கு. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி ஜவ்வரிசி கிடைக்கிறதில்ல. ஸோ அதுக்குள்ளே இந்த மாதிரி குழம்பு வடை சட்டியில் இருந்துச்சு. அதை நான் பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். அதே மாதிரி கோதுமாவும் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் சப்பாத்திக்கு தீரன்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவன் பிசைஞ்சு கொடுத்துருவான். இப்போ இது பாகு வெல்லம்னு சொல்லி இங்கே விற்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கும், ஒரே நிமிஷத்தில் கரைஞ்சி போயிடும். அதனால நான் அப்படியே கட்டியாகவே கொஞ்சம் பெருசாக இருக்கிறத உடச்சி விட்டு இந்த மாதிரி கட்டியாகவே போட்டாவே சீக்கிரத்தில் கரைஞ்சிருது. இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது இறக்கி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு நான் நெய் தீந்துருச்சு. அதனால இந்த அமுல் பாக்கெட்டில் இருக்கிற வெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நான் இதில் உருக்கிட்டு அதில் திராட்சை முந்திரி வறுத்துக்க போகிறேன். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அமுலில் சின்ன சின்ன பாக்கெட்டு பட்டர் கிடைக்குதுல்ல, அது ரொம்ப நல்லா இருக்குது. நெய்க்கு ஈக்குவலாக அவ்வளோ நல்ல ஸ்மெல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ இதில் முந்திரி திராட்சை சேர்த்து இதை வறுத்துட்டு நம்ம பாயாசத்தில் கொட்டிக்கலாம். பாருங்கள் நல்லா உப்பி வந்துருச்சு திராட்சையெல்லாம். இப்போ இதில் பாயாசத்தில் சேர்த்துட்டு நம்ம பால் அதுக்கப்புறமா சேர்க்க போகிறோம். நெய் வாசம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெண்ணெய் உருகினதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ நான் இதில் 2 கப் அளவுக்கு நான் இதில் பால் சேர்த்துக்கிறேன். இன்னுமே பால்லையே வேக வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், அது அவங்களோட சாய்ஸ் தான். நான் இந்த மாதிரி தான் அவனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் ஃபஸ்ட்டு தண்ணி, அது இல்லாமல் தண்ணியில் வேக வைக்கணும். ஏன்னா இது ரொம்ப நேரம் வேகுது. அதனால தான் ஊற வச்சே நான் பண்ணேன். ஆனாலும் இவ்வளோ நேரமாச்சு. இங்கே கிடைக்கிற ஜவ்வரிசி அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு பாயசம் ரெடி ஆகிடுச்சு. நான் இது ஒரு கிளாஸ் டம்ளரில் மாற்றிட்டு நான் இது சர்வ் பண்ணிக்க போகிறேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருந்தேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் தேவை அப்படின்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாயசம் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ஸோ இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல சமையலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.